Hi, hello, vanakkam, namaste, namaskar, assalamu alaikum. என் பேர் அஜீஷ். வெல்கம் டு திஸ் சேனல் அஜீஷ் வியூ பாயிண்ட். இந்த வியூ பாயிண்ட்ல எந்த பாயிண்ட்டை போய் இன்னைக்கு வியூ பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, லெட்ஸ் கெட் ஸ்டார்ட். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, எங்கள் நேட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர்ஸில் ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அங்கே தான் போய் நம்ம விசிட் பண்ண போகிறோம். அந்த ஃபால்ஸ் பேர் பார்த்தீங்கன்னாக்கா மூலக்கோணம்னு சொல்லுவாங்க. இதோட லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது ஆந்திர பிரதேஷில் சித்தூர் டிஸ்ட்ரிக்டில் புத்தூர்ன்ற பிளேஸில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா என் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா சடனாக என் ஃப்ரெண்டு வந்து கூப்பிட்டான். சரி ஓகே, நம்மளுக்கும் லாகுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு சடனாக நம்மளும் கிளம்பி வந்துட்டோம். சரி போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஃபுட்டுலாம் உள்ள அவைலபிலிட்டியில் இருக்காது. ஸோ அதனால் வெளியே வாங்கி போயிட்டோம். ஸோ நம்ம வாங்குற வேண்டிய பிளேஸ் தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நார்மலாக நீங்கள் பிரியாணி சாப்பிட்டுருப்பீங்க. பட் ஹைதராபாத் பிரியாணி அந்த டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது ஹைதராபாத்தில் போனால் தான் கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம அங்கே போய் சாப்பிட முடியாது. ஸோ இங்கே நியர்பையே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஹைதராபாத் ஸ்டைலில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம இங்கேயே வாங்கின்னு போயிட்டோம். ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு பிரியாணியை பார்சல் வாங்கி அப்படியே பேக்கில் போட்டுன்னு கிளம்பிட்டோம். நார்மலாக இந்த பிளேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் நிறைய வாட்டி வந்திருக்கேன். ஸோ நார்மலாக எல்லா ஃபால்ஸில் போய் ட்ரெக் பண்ணி போகிற மாதிரிலாம் இங்கே இருக்காது. நார்மலாக நம்ம டூ வீலர் ஆகட்டும் சரி, கார்லேயாகட்டும் சரி, எதில் வந்தாலும் சரி நம்ம ட்ரைவ் பண்ணினே போகிற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோ டஃப்பாலாம் இருக்காது இங்கே. ஸோ இதுக்குள்ளே போகும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப காட்டுக்குள்ளே பைக் எடுத்துன்னு போகிற மாதிரி தான் ஃபீல் இருக்கும். ஸோ இங்கே ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இருப்பார். உள்ளே போகும்போது அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா காருக்கு பைக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸாக இதுக்கு முன்னே இது மாதிரிலாம் இல்லை டோக்கன்லாம். இப்போ தான் இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க டோக்கன்ஸ். நம்ம ஒரு 20 ருபீஸ் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். உள்ள பிளேசஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப நேச்சராக இருக்கும் உள்ளே. ஸோ உங்களுக்கே பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ தான் என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபேமிலிஸ்லாம் வந்தாக்கா இங்கேயே செஞ்சு சாப்பிடுவாங்க. ஒரு குரூப்பாக இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பைக் பார்க்கிங்லாம் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெயின் வந்து இங்கே குரங்குங்க பிரச்சனை தான் அதிகம். நீங்கள் பைக்லலாம் எந்த திங்ஸும் வச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வரத்துக்குள்ளே அந்த குரங்கு எல்லாத்தையும் ஒரு அக்கு வேறு ஆணி வேறு எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ சரி அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம பைக்கெல்லாம் செக் பண்ணிட்டு நம்ம இங்கேருந்து உள்ளே போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். நார்மலாக இந்த ஃபால்ஸை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கூகுள் மேப்பில் மூலக்கோணம்னு காட்டும். பட் இந்த லோக்கல் சைட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் ஊர் சைட்லலாம் இந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி ஃபால்ஸுன்னு இன்னொரு பேர் இருக்குது இதுக்கு. கண்ணாடி ஃபால்ஸ், சென்ட்ரல் ஃபால்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னாக்கா நீங்கள் வாட்டரில் எது பார்த்தாலும் அவ்வளோ கிளியராக உள்ளே என்ன இருக்குதோ அவ்வளோ கிளியராக தெரியும். ஸோ அதனால் இதை கண்ணாடி ஃபால்ஸ் சொல்லுவாங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் ஃபேமிலிஸ்லாம் குளிச்சுன்னு இருப்பாங்க. இதை தாண்டி நீங்கள் மேலே போனீங்கன்னாக்கா கொஞ்சம் ஒரு குட்டையாக இருக்கும். ஸோ உள்ளே போக போக எனக்கு செம ஃபீலாக இருந்தது. அந்த காட்டில் நடந்து போகும்போதும் இருக்கும் பார்த்திங்களா ஒரு ஃபீலு. எங்கே நம்மளுக்கு இந்த சைட்லேருந்து ஏதாவது ஒரு மிருகம் வந்துருமோன்ற ஒரு பதட்டம், ஒரு பயம், அந்த ஃபீல்லாம் செமையாக இருந்துச்சு. அப்படிலாம் சொல்லுவேன் தானே பார்த்தீங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை. நான் இங்கே பல வாட்டி வந்திருக்கேன். இங்கே ஓரமாக என் ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாவது உட்காந்து சாப்பிட்ற ஒரு நல்ல ஸ்பாட் கிடைக்குமான்னு தான் பார்த்துட்டு இருக்கேன். ஃபைனலாக இங்கே ஒரு நல்ல ஸ்பாட்டு கிடச்சிச்சு. என் ஃப்ரெண்டுங்களை நீங்கள் இங்கேயே உட்காருங்கடான்னு சொல்லிட்டு நான் வெளியே போய் மற்ற இடம்லாம் ஷூட் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் மேலே போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பாட் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்விம் பண்ணுறவங்க தான் இருக்க முடியும். ஒரு 2-3 ஆழம் இருக்கும் இங்கே. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் லெஜெண்டுங்களாகவே இருப்பானுங்க. ஸோ நம்மளும் ஒரு குளியலை போட்டு அங்கே சுற்றி இருக்கிற எல்லா பிளேசஸையும் ஒரு விசிட் பண்ணிட்டு அங்கேயே நல்லா ஒரு தண்ணியில் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஒரு குட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் இங்கே கொஞ்சம் நேரம் அங்கே கொஞ்சம் நேரம்னு சொல்லிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பட் எவ்ரி திங் இஸ் ஓகே. பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே வாட்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இதே நவம்பர் டிசம்பரில் வந்திங்கன்னா இங்கே செம்மையாக இருக்கும் வாட்ரு. ஸோ ஃபைனலாக நம்ம வாங்கின அந்த ஹைதராபாத் பிரியாணி இங்கேயே ஓப்பன் பண்ணி நல்லா தண்ணியிலே உட்காந்து ஓப்பன் பண்ணி சாப்பிட்டோம். லெக் பீஸை நான் கடிக்க, என் லெக்கை வந்து மீன் கடிக்க ஒரே ஜாலியாக இருந்தது. ஸோ ஹைதராபாத் பிரியாணி பற்றி சொல்லணுன்னா ரொம்ப சூப்பராக ரொம்ப குவாலிட்டியாக இருந்தது. ஃபைனலாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். இதோட நான் விடை பெறேன். நன்றி.
வணக்கம்.